ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெஸ்பி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜிடபிள் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் மசாலாவுக்கு ஒரு ஜாவித்ரி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மெட்டி, 2 நட்சத்திர சோம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறம் ஆகட்டும். பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாவும் ஒரு 3 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்க போகிறேன். பச்சை மிளகாவை கட் பண்ண வேண்டாம், முழுசாக சேர்த்துக்கிட்டா போதும். ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம மசாலா கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் குறன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது பசங்க எடுத்து தூக்கி போட மாட்டாங்க. ஸோ ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அது கூடவே காஷ்மீரி மிளகா 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரலும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த இதில் நான் 2 தக்காளி நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ அது வரலாம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு இப்பயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க காய்கறியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 15 பீன்ஸும் ஒரு 2 கேரட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. ஏன்னா சிக்கனில் இருக்க தண்ணி வற்றி வரணும். ஸோ அது வரலும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நான் 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு 1க்கு 1.5 தான் தண்ணி நான் சேர்ப்பேன் எப்போவுமே. ஸோ அதுதான் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அரிசியை அதே அளவுக்கு 1க்கு 1.5 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இப்போ உப்பு, காரம், மசாலா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஸோ இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்க போகிறோம். பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு நம்ம நல்லா வேக விட போகிறோம். ஸோ இருக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். இந்த அளவுக்கு நமக்கு 3/4 பாகம் வெந்திருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுட்டு ஒரு வெயிட் வச்சுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். இது நம்ம தம் போடுற மாதிரி தான். பாருங்கள் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கல்லை எடுத்துட்டு
வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி திருப்பி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எடுத்தால் நம்மளுடைய வெஜிடபிள் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளவுதான். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா உதிரியாக வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.